தண்ணி தேங்க 200% வாய்ப்பே கிடையாது. நான் 2 days பேக் சொன்ன மாதிரி 15 தண்ணிக்கு பெஞ்ச மழையில நம்ம திருவான்மையூர் சைடும் சரி குன்றத்தூர் சைடும் சரி கொஞ்சம் கூட அஃபெக்டே ஆகல. இப்போ ஸ்கிரீன்ல தெரியுறது 15 தண்ணிக்கு எவ்ரி 3 hours ஜியோ டேக்ல சைட்ல எடுத்த வீடியோஸ் எங்க அக்கௌண்ட் ஹைலைட்ஸ்லயும் போட்டு வச்சிருக்கோம். நீங்க இப்போ அபார்ட்மெண்ட் வாங்க போறீங்கன்னா 15 தண்ணிக்கு சைட் எப்படி இருந்துச்சுன்னு ஜியோ டேக் இமேஜஸ் கண்டிப்பா ப்ரூஃப் வாங்குங்க. இதுவே ரீசெண்டா புக் பண்ணிருந்தீங்கன்னா நீங்களே பர்சனலா சைட்டுக்கு போய் இன்ஸ்பெக்ட் பண்ணி பாருங்க. குன்றத்தூர் திருவான்மையூர் லொகேஷன்ல ஃப்ளட் அஃபெக்ட் ஆகாத இடத்துல இதே மாதிரி 4 தீம்டு அபார்ட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அவிட்ட மூவ்ஸ்க்கு கால் பண்ணுங்க.